Hello friends, welcome back to my Around the World YouTube channel. நான் இந்த வீடியோவில் இருமல், மார்பு சளி மற்றும் குரல் வளம் சார்ந்த விஷயங்கள் சிலவற்றை பற்றி உங்களிடையே பேச போகிறேன். அதுக்கு முன்னால என்னுடைய Around the World என்ற இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு உள்ள பெல் பட்டனையும் மறக்காம அழுத்திடுங்க. இருமல் பல காரணங்களால் உண்டாகிறது. மாசுபட்ட காற்றை சுவாசித்தல், மாசுபட்ட நீரை அருந்துதல், ஜலதோஷம், வேனல் தடுமம் முதலியவற்றின் காரணமாக இருமல் உண்டாகிறது. இருமல் வீரியம் குறைந்தோ அதிகமாகவோ இருக்கலாம். அதற்கு ஏற்றாற்போல் நான் இங்கு கூறப்போகும் மருந்துகளை மாற்றி அமைத்து பயன்படுத்தி குணம் பெற வேண்டுகிறேன். இருமலுக்கு உண்டான முதல் வைத்திய முறையில் 150 மில்லி நீரை கொதிக்க வைத்து அதில் 5 கிராம் சிற்றரத்தை நசுக்கி போட்டு 3 மணி நேரம் நன்கு ஊற வைக்க வேண்டும். பின் அதனை நன்கு வடிகட்டி 30 மில்லி அளவு எடுத்து அதனுடன் தேன் கலந்து காலையும் மாலையுமாக 2 முறை குடித்து வந்தால் இருமல் நீங்கிவிடும். இருமலை நீக்குவதற்கான இரண்டாவது முறை 3 ஆடாதுடை இலைகளை எடுத்து அதனை குறுக்காக பீய்த்து அதனுடன் ஏலைக்காய் ஒன்று சேர்த்து 200 மில்லி வெந்நீரில் ஊற வைத்து காலை மாலை இரவு என 3 முறை குடித்து வர வேண்டும். சூட்டு இருமல் உண்டானால் அதனை நீக்குவதற்கு அதிமதுரம், கடுக்காய், மிளகு முதலியவற்றில் தலா 5 கிராம் எடுத்து ஒன்றாக போட்டு வறுத்து 2 கிராம் அளவு தேனில் கலந்து காலையும் மாலையும் சாப்பிட வேண்டும். மேலும் இருமலை தணிப்பதற்கு அதிமதுரம், வால்மிளகு, அரிசி திப்பிலி, சுக்கு போன்றவற்றில் தலா 1 கிராம் எடுத்து பொடி செய்து 50 மில்லி பாலில் கலந்து காய்ச்சி குடித்து வர வேண்டும். சிலருக்கு மார்பு சளி அதிகமாகி சளியை வெளிக்கொண்டுவதற்காக இருமல் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். அச்சமயத்தில் 10 கிராம் தூதுவளை இலையை எடுத்து அரைத்து சம அளவு நெய் சேர்த்து காய்ச்சி காலை மற்றும் மாலை நேரங்களில் 1 தேக்கரண்டி சாப்பிட்டு வர மார்பு சளி நீங்கிவிடும். பொதுவாக சளி மற்றும் இருமல் இருந்தாலே குரல் வளம் பாதித்துவிடும். அந்த காலகட்டங்களில் 15 மில்லி ஆடாதுடை சாறுடன் 15 மில்லி தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் குரல் வளம் சரியாகிவிடும். இந்த மாதிரியான உடல் நலம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு எனது அரவுண்ட் த வேர்ல்ட் என்ற இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உள்ள பெல் பட்டனை மறக்காம அழுத்திடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.